சாரி. வீடியோ ஆரம்பிக்கும்போதே கொட்டாவி விட்டுட்டேன். நம்ம ஊர்ல தான் அந்த கொட்டாவி விடுறது, தும்முறது இதெல்லாம் வந்து ஒரு அபசகுனமா நம்ம பார்க்கணும் இல்லையா? அதுவும் இல்லாம இந்த கொட்டாவி வந்து எப்ப வரக்கூடாதோ அப்பதான் கரெக்ட்டா வரும். அதாவது கிளாஸ்ல டீச்சர் லெசன் எடுக்கும்போது, இல்ல லைப்ரரியில போய் புக் படிக்கும்போது, இல்ல ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட்டான கான்ஃபரன்ஸ்ல உட்காந்து பேசும்போது, அதுவும் என்னன்னா நம்ம எப்ப அந்த கொட்டாவிய ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும்னு நெனைக்கிறோமோ, அப்பதான் அது அது ரொம்ப கஷ்டப்பட்டு வெளிய வந்துரும். இதை விட எல்லாத்த விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, எதிர்க்க இருக்கவங்க கொட்டாய் விட்டாங்கன்னா, அதை பார்த்து நமக்கும் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அதுதான் எப்படி வருதுன்னு இந்த நாள் வரைக்கும் தெரியல. சரி, இது எல்லாத்துக்கும் பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த வீடியோட கடைசியில ஒரு ஃபன் ஃபேக்டும் ஒரு சேலஞ்சும் உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கொட்டாவி எதனால வருது அப்படின்றத நம்ம ஒரு 3 விதமா பிரிப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா டயர்ட் ஆகும்போது கொட்டாவி வரும். ரெண்டாவது போர் அடிக்கும் போது கொட்டாவி வரும். மூணாவது நம்ம எதிர்க்க யாராவது கொட்டாவி விடுறதை பார்த்தா நம்ம கொட்டாவி வரும். இந்த ஃபர்ஸ்ட் 2 விதம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரே மாதிரியான விஷயத்த சேர்ந்தது தான். அதாவது நம்ம ரொம்ப வேலை செய்யும்போது நம்ம பிரெயின் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஓவர் ஹீட் ஆயிடுது. அத வந்து கூல் பண்றதுக்காக நம்ம வந்து இன்ஸ்டன்ட்டா நம்ம ஒரு கல்ப் ஆஃப் ஏர் வாய் வழியா எடுத்து அந்த பிரெயின வந்து கூல் பண்றோம். 2வது பார்த்தீங்கன்னா, ஒரு போரிங்கா இருக்கு. ஒரு சண்டே மதியானம் எந்த வேலையும் இல்ல, தூக்கமும் வரல, டிவில ஒரு ப்ரோகிராமும் இல்ல. நம்ம உட்காந்துட்டே இருக்கும்போது, பிரெயினுக்கு வந்து எந்த ஒரு புத்துணர்ச்சியும் இல்லாம, எந்த ஒரு ஸ்டிமுலன்ட்டும் இல்லாம, அது வந்து தன்னைத்தானே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்காக, ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு கல்ப் ஏர வந்து வாய் வழியா எடுக்குது. அதுவும் வந்து யானிக்கு ஒரு காரணம். இந்த 3வதா இருக்கிறது பார்த்தீங்கன்னா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். யாராவது எதிர்க்க கொட்டாவி விடுறத பார்த்தா நமக்கு கொட்டாவி வந்துரும். அது எப்படி? இந்த கான்டேஜியஸான யான் வந்து எப்படி வருது அப்படின்றத வந்து 2 விதமா பிரிக்கலாம். ஒண்ணு பார்த்தீங்கன்னா, பிரிமிட்டிவ் ரிஃப்ளெக்ஸஸ். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, எம்பத்தினால வருது. இந்த பிரிமிட்டிவ் ரிஃப்ளெக்ஸஸ்னா என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னா, ஹியூமன் பாடியில வந்து பேசிக்காவே சில விஷயங்கள் நமக்கு ஏற்படும்போது, அதுக்கு நம்ம இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம உடம்பே வந்து ஒரு சில விஷயங்கள் வச்சிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், உங்க கண்ணுக்கிட்ட யாராவது கை கொண்டு வந்தாங்கன்னா, நீங்க ஜஸ்ட் கண்ண மூடுவீங்க. அது ஒரு விதமான ரிஃப்ளெக்ஸ். அதே மாரி உங்கள யாராவது அடிக்க வராங்கன்னு தெரிஞ்சதுன்னா, உங்கள அவங்க அடிக்க வரல அப்படின்னாலும், டக்குனு உங்களுக்கு ஒரு ஷேக் ஆகும். அத மாதிரி தான் வந்து பேசிக்கா ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னுவாங்க. இந்த கொட்டாவி அப்படின்றதும் பிரெயின்ல இந்த பிரிமிட்டிவ் ரிஃப்ளெக்ஸஸ் ப்ரொடியூஸ் பண்ற இடத்துல இருந்து தான் வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது என்ன ஒரு பியூட்டிஃபுல்லான பாயிண்ட்னா, இந்த யானை வந்து நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அது அதிகமாகுது. அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். இது பார்த்தீங்கன்னா, எம்பத்தி அப்படின்னு சொல்லியிருந்தேன். எம்பத்தி அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது இன்னொருத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத நம்ம மனசுல நினைச்சு, அதோட உணர்ச்சிகள நம்ம வெளிப்படுத்துறது. அதாவது இன்னொருத்தவங்க அழுதாங்கன்னா, அந்த சோகம் நமக்குள்ள வர்றது. இன்னொருத்தவங்க சிரிச்சாங்கன்னா, அந்த சந்தோஷம் நமக்குள்ள வர்றது. இதுதான் எம்பத்தி. இந்த யான் அப்படின்ற விஷயமுமே இந்த மாரி சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க. இன்னொரு லேடி எதிர்க்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அதே 2 பேருமே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே இதில ட்ராவல் பண்றீங்க அப்படின்னா, 2 பேரும் அட் அ டைம் வந்து முகத்த பார்க்கும்போது, உங்கள அறியாமயே 2 பேரும் ஸ்மைல் பண்ணிக்கிறீங்க. அவங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது. ஆனாலும் ஸ்மைல் பண்றீங்க. 2வது பார்த்தீங்கன்னா, ஒரு குரூப்பா ஒரு லைன்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க. ஒரு மிரர் இருக்கு. நீங்க வந்து நெனச்சிருப்பீங்க அந்த மிரர பார்க்கக்கூடாது. இல்ல யாராலும் ஒரு இடத்துல பார்க்குறாங்க, நம்ம பார்க்கக்கூடாதுன்னு நெனச்சாலும், அந்த மிரர் கிட்ட போகும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களோட ஃபேஸ் வந்து திரும்பி பார்த்துரும். ஸோ இந்த மாரி தான் யான் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்றாங்க. அதாவது எதிர்க்க இருக்க பர்சன் மேல உங்க பிரெயின் பார்த்தீங்கன்னா, ஒரு எம்பத்திய உண்டு பண்ணிடுது. ஸோ அவங்களோட எமோஷன்ஸ வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அதாவது யானை வந்து அது மாரி ஒரு விஷயமா கருதி, அதையும் நீங்க வந்து ரிஃப்ளெக்ட் பண்றீங்க. இதுதான் அதோட அர்த்தம். நம்ம யான் எதனால வருதுன்றத பார்த்துட்டோம். இப்ப வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நான் முன்னாடி சொன்ன மாரி ஒரு ஃபன் ஃபேக்ட் சொல்லப் போறேன். சில யான்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப அனாயிங்கா இருக்கும். ரொம்ப சத்தமா, ரொம்ப நேரம் யான் பண்றவங்க இருப்பாங்க. ஆனா பார்த்தீங்கன்னா, உண்மையான விஷயம் என்னன்னா, ஒரு ஆவரேஜ் ஹியூமன் பீயிங்கால 5 டூ 6 செகண்டுக்கு மேல யான் பண்ண முடியாது. இப்ப நான் இத சொன்ன உடனே எத்தன பேர் யான் பண்ணி ஸ்டாப் கிளாக் வச்சு கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு சேலஞ்ச் ஒண்ணு குடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ முழுசா யாரு கம்ப்ளீட்டா யான் பண்ணாம பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. வெயிட் பண்ணுங்க. இன்னும் வீடியோ முடியல. கிளிப்ப பார்த்துட்டு எத்தன பேர் யான் பண்ணாம இருந்தீங்க அப்படின்றத ட்ரூவா கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இதே மாரி இன்னொரு இன்ட்ரஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.